ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितमेन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामयं ददाति पदान्तिकं। हे कृष्ण करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्तकाञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஸோ இன்னைக்கு பார்க்க போறது வந்து நம்ம வந்து 9வது அத்தியாயம் ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். இது வந்து மிகவும் ரகசியமான வித்தைகளின் அரசன், அதாவது ராஜ வித்யாங்கிறது வித்தியைகளுக்கு அரசனும், ராஜகுஹ்யம் அதாவது ரகசியங்களிலேயே வந்து அரசனும் ஆகிய இந்த யோகத்தை மிக ரகசியமான அறிவு அது பார்க்க போறோம். நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் அவர்களை வேண்டிக் கொண்டு இஸ்கான் மங்களூரு டைட்டிஸ் இப்போ வந்து நேத்திக்கு அர்ஜுனனுடைய 8 கேள்விகள் அது வந்து நீங்க யாராவது சொல்லுகிறீர்களா? கமலா மாதாஜி நீங்க சொல்றீங்களா? 8 கேள்விகள் அதனுடைய அர்ஜுனன் கேக்குறாரு, பிரம்மம் என்பது என்ன அப்படிங்கிறாரு. அது வந்து ஜீவாத்மாவுக்கு தான் பிரம்மம்னு சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது வந்து அத்தியாத்மா அப்படிங்கிறது ஜீவாத்மாவோட இயல்பான தன்மை தான் அத்தியாத்மா. கர்மாங்கிறது நம்மளோட பலன் நோக்கு செயல்கள், டே டு டே நம்ம செய்யற செயல்கள், பலனை விரும்பி செய்யற செயல்கள் தான் கர்மா. அதிபூதா அப்படிங்கிறது மாறக்கூடிய பௌதிக இயற்கை, நம்ம டெய்லி மாறிட்டே இருக்கு இல்லையா நேச்சர்ல, அதுதான் மாறக்கூடிய பௌதிக இயற்கை தான் அதிபூதா. அதி தெய்வாங்கிறது பகவானோட ஸ்வரூபம், விஸ்வரூபம். அது யக்ஞாங்கிறது அது பரமபுருஷன் கிருஷ்ணர் தான் அதி யக்ஞா. அவர் எங்க வசிக்கிறாருன்னா 7வது கேள்வி கேட்டாரு. அது வந்து ஜீவன், எல்லா ஜீவன்களோட இதயத்திலேயும் தான் பரமாத்மா வசிக்கிறாரு. அப்புறம் 8வது கேள்வி, ஃபைனல் கேள்வி, அந்திம நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவு கூறுவது அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறார். அப்போ வாழும் பொழுது எல்லாமே எப்பொழுதுமே சதா சர்வ காலமும் கிருஷ்ணரையே நினைச்சு பக்தி பண்ணிட்டு இருந்தா கரெக்டா அந்திம நேரத்துல கிருஷ்ணரோட நினைவு வரும், அப்போ பக்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றாரு. இதுதான் அந்த 8 கேள்விகளும் பதில்களும். Thank you so much. Thank you, very nice. Thank you, Prabhuji. ஸோ இது வந்து இந்த 8 கேள்விகளுக்கும் 8 பதில்கள் பகவான் வந்து நேற்றுக்கு பார்த்தோம். அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஆகையால் எல்லோருமே வந்து நீங்கள் எல்லோருமே இதையும் வந்து ஒரு மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா வந்து இது நம்ம வந்து 8 கேள்விங்கிறது ஒரு இது முக்கியமானது. இது வந்து 8வது அத்தியாயத்துல 8 கேள்வியும் 13வது அத்தியாயத்துல வந்து ஒரு 6 கேள்வி கேட்க போறோம். ஸோ இது எல்லாமே வந்து முக்கியமானவை. ஆகையினால் நீங்க வந்து திரும்ப இதை வந்து ஒரு நினைத்து பார்க்க வேண்டும். இப்ப அதற்கு பிறகு நேத்திக்கு பகவான் சொல்றாரு, இறந்த நேரத்தில் பகவான் கிருஷ்ணரை நினைவு கொண்டால் எந்த உருவில், அதாவது எதை நினைவு கொள்கிறோமோ அதுவாகவே நீ பிறக்கிறாய் அப்படிங்கிறது பகவான் நேத்திக்கு சொல்றாரு. அதற்கு பின் வந்து யோகமிஸ்ர பக்தியால் வந்து கிருஷ்ணரை நினைவு கொள்வது அதை பார்த்தோம். அதற்கு பின் வந்து தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல் அதை பற்றியும் நம்ம வந்து துக்காலயம் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஜட இயற்கையே வந்து துக்கம் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்றாரு. அசாஸ்வதம், சாஸ்வதமே இல்லாதது அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பின் வந்து இந்த ஜட இயற்கையும் பகவானுடைய ஆன்மீக இயற்கையும் அதை குறித்து அந்த வர்ணனை பார்த்தோம் நம்ம நேத்திக்கு. இந்த கோலோகா சார்ட்லாம் பார்த்தோம் நேத்திக்கு. பின் வந்து கிருஷ்ணரை பற்றிய அந்த நினைவை வந்து பெறுவதில் அது ஏன் கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை, அதாவது அவரை அடைதல், அதுதான் வந்து உயர்ந்த நிலை. அவருடைய நினைவு வந்து கடைசி நேரத்துல வரணும். அது வரணும்னா நம்ம வந்து இப்போ இந்த நாம சங்கீர்த்தனம் நம்ம வந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதுமே வந்து கடைசி நேரத்தில் நம்மளுக்கு நினைவு வர வேண்டுமானால் முன்னிலிருந்தே நம்மளுக்கு வந்து பிரயத்தனப்பட்டு கொண்டு அதை பிராக்டிஸ் பண்ணணும். ஸோ அது நம்ம பார்த்தோம். இப்போ இன்னைக்கு அத்தியாயம் வந்து இது வந்து பகவத் ஐஸ்வர்ய ஞானம் அதை பற்றி வந்து முதல் 10 ஸ்லோகங்கள்ல வந்து கிம் தத் பிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போறார். அதற்கு பின் வந்து கிருஷ்ணரை அணுகும் வழிகள் அதை பத்தி வந்து 11ல இருந்து 25 ஸ்லோகம் வரைக்கும் தஸ்மாத் சர்வேஷு காலேஷு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். கடைசியாக கிருஷ்ணரிடம் பிரத்யேக பக்தி, அதாவது அவர்கிட்ட மட்டுமே செய்யக்கூடிய பக்தி, அதனால் என்ன கிடைக்கும், அதனுடைய மகிமை, அது வந்து 26ல இருந்து 36 ஸ்லோகங்கள். ஓம் இதி அக்ஷரம் பிரம்ம அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல் ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். இதம் துதே குஹ்ய தமம் பிரவக்ஷ்யாம் என சூயவே ஞானம் விஜான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷ்யசே ஷபாத் அக்ஷபாத். புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் இந்த ஜட உலகின் துன்பத்திலிருந்து விடுதலை அடைவாயோ,
அந்த மிக ரகசியமான அறிவினை, அந்த மிக ரகசியமான அந்த ஞானத்தையும், அதை செய்யக்கூடிய அந்த விஞ்ஞானத்தையும் நான் வந்து உனக்கு அளிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த உயர்ந்த, அதாவது ராஜ வித்யா, வித்தியைகளுக்கே அரசனான இந்த ராஜ வித்யையும், இந்த ரகசியங்களிலேயே அரசனான இந்த ராஜகுஹ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யோகத்தை விவரிக்கிறார். இப்போ வந்து ராஜவிஹ்ய 2வது 3வது ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரமிதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்துமவ்யயம் அப்படின்னு சொல்லிட்டு, இது முக்கியமான ஸ்லோகம். இது 2வது ஸ்லோகம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இஃது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த முதல்ல சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அத்தியாயத்தினுடைய பெருமையை பகவான் சொல்றார். அதற்கு பின் 3வது ஸ்லோகத்துல வந்து சொல்றார், எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கை அற்றவர்கள் என்னை அடையவே முடியாது. அது வந்து முதலே சொல்லிடுறார். முதல்ல, அதாவது நான் உனக்கு இந்த ரகசியமான மிக ரகசியத்தை சொல்ல போகிறேன், ஆனாலும் இந்த பக்தி தொண்டில் வந்து எம்மேல் நம்பிக்கை இல்லாம வந்து ஏதோ ஒரு ஸ்வல்பமான ஒரு பலனுக்காக ஆசைப்பட்டு கொண்டு, உண்மையான பக்தி கிடையாது, ஆனா வந்து ஏதோ ஒரு அவநம்பிக்கையோடோ இல்லைன்னா வந்து ஒரு பாதி அரைகுறை நம்பிக்கையோட செய்பவர்கள் வந்து அவர்கள் வந்து என்னிடம் வந்து அடையவே முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகில் பிறப்பு இறப்பு பாதைக்கே வந்து திரும்பி வருகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அதாவது நம்ம எதை நினைச்சு எந்த அளவுக்கு நம்ம வந்து பகவானிடம் நம்ம வந்து உண்மையாக விசுவாசமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கே நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். பகவான் வந்து அந்த அளவுக்கே நமக்கு திருப்பி கொடுக்கிறார். அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இந்த பக்தி தொண்டு, இது வந்து 9 வித பக்தி, 9 விதத்துல வந்து நம்ம பக்தி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரகல்லாதன் அவர் வந்து சொல்லியிருக்கார். அது வந்து அவர் அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை வந்து பூரண ஞானம் உடையவனாக உணர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இதுல வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து 7th canto அந்த 5.23 to 24 அந்த ஸ்லோகத்துல வந்து வருது, இந்த ஸ்லோகம் வருது. பிரகல்லாதன் சொல்லியிருக்கார். இப்போ வந்து ஸ்ரவணம் அப்படின்னா என்ன, இந்த படத்துல நம்ம பாக்குறோம். பரீட்சித் மகாராஜாக்கு வந்து இவர் சுகபிரம்மம் வந்து அதை வந்து அந்த கதையை சொல்றார். ஸ்ரீமத் பாகவதத்தை பகவானை பற்றி எடுத்துரைக்கிறார். அதை வந்து பரீட்சித் வந்து கேட்கிறான். இது வந்து ஸ்ரவணம், கேட்டல், பகவானை குறித்த அந்த நல்ல விஷயங்களை வந்து மற்றவரிடமிருந்து, ஒரு ஆச்சாரியரிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளுதல். அதற்கு பின் வந்து கீர்த்தனம், அதாவது பாட்டு பாடுதல். அதாவது நம்ம இப்ப பார்த்தோம், நாம சங்கீர்த்தனத்தை வந்து பாட்டாவும் பாடலாம், இல்ல ஜபமாவும் செய்யலாம். அது வந்து இது கீர்த்தனத்துல வருது. பகவானின் புனித அவருடைய திருநாமங்களை வந்து, அவருடைய வடிவங்களை, அவருடைய குணங்களை, அவருடைய திவ்யமான லீலைகளை வந்து அதை குறித்து பாடுதல், பகவானை பற்றி பாடுதல், அது வந்து கீர்த்தனம். அதற்கு பின் வந்து விஷ்ணு ஸ்மரணம், அதாவது விஷ்ணுவை பற்றியே திரும்ப திரும்ப ஸ்மரணம் செய்து கொண்டே இருத்தல், திரும்ப திரும்ப அந்த ஜபம் செய்தல். இந்த இதுல படத்துல பார்க்கிறோம் இல்லையா, அந்த பாடுதலுக்கு வந்து மீராபாய் அது எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. அதற்கு பின் வந்து விஷ்ணு ஸ்மரணம்க்கு வந்து ஹரிதாஸ் தாக்கூர் அவர் வந்து ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவை ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை வந்து ஜபிப்பார். அது வந்து இது வந்து ஸ்மரணத்துல வருது. அதற்கு பின் வந்து பாத சேவனம், அதாவது பணிவிடை செய்து பகவானை அடையலாம். அது வந்து எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கிறது வந்து மகாலட்சுமி தாயார். அவர் வந்து எப்போதுமே பகவானுக்கு வந்து பாத சேவனம் செய்து கொண்டே இருப்பார். அதே மாதிரி வந்து நம்ம ராமாயணத்துல பார்த்தோம்னா லக்ஷ்மணர் வந்து எப்பொழுதுமே பாத சேவை செய்து கொண்டே இருக்கிறார் பகவானுக்கு. நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம் அது மாதிரி. அதற்கு பின் வந்து அர்ச்சனம், அதாவது அர்ச்சித்தல், பகவானை வந்து புஷ்பங்களை கொண்டு அர்ச்சித்தல். அதற்கு பின் வணங்குதல், அது வந்து வந்தனம், பகவானை கைகூப்பி வணங்கி அவருடைய நாமங்களை, ஸ்தோத்திரங்களை கூறுதல். அதற்கு பின் வந்து தாஸ்யம், பகவானுக்கு வந்து ஒரு அடிமை போல் பணியாற்றுதல். அதாவது அடிமைனா வந்து ஒரு இந்த லௌகீக வார்த்தை அந்த அடிமை கிடையாது. பகவானுக்கு வந்து ஒரு முழு மனதோடு, ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தோடு பகவானுக்கு நம்ம வந்து தாசியனாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாசியம். எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கிறது வந்து இங்க ஹனுமான் வந்து அவர் வந்து பெரிய பக்தர் இல்லையா, அவர் வந்து தாசராகவே இருந்தார் கடைசி வரைக்கும். இப்பவும் அவர் இருந்து கொண்டுதான் இருக்கார் சிரஞ்சீவியாக. அதற்கு பின் வந்து சக்கியம், இது வந்து நண்பனாக கருதுதல்,
பகவானையே வந்து தன் நண்பனாக கருதி எப்படி வந்து இந்த சுதாமர் அவர் வந்து நண்பனாக இருந்தாரோ, எப்படி ஒரு அர்ஜுனன் வந்து நண்பனாக கருதி அவரை வந்து அவர் கூடவே இருந்தானோ, அவரை பற்றி நினைவுகளோடு இருந்தானோ, அது வந்து சக்கியம் சொல்றது. கடைசியாக ஆத்ம நிவேதனம் வந்து இதே பூர்வமாக தன்னையே அர்ப்பணித்தல். அதாவது தனக்கு வந்து வேற கதியே கிடையாது, தன் பகவானை விட்டா வேற கதி கிடையாது, தான் செய்யும் செயல்கள் அனைத்துமே பகவானை சார்ந்ததுதான், வேற வேற வந்து எனக்குன்னு தனிப்பட்ட செயல்கள் எதுவுமே கிடையாது, முழுவதுமாக அவருக்காக அர்ப்பணித்து விடுவது, அது வந்து ஆத்ம நிவேதனம். இப்போ இது 9 வகையிலையும் நம்ம வந்து பகவானை வந்து வழிபடலாம். இதுல எது சிறந்தது எது தாழ்ந்ததுன்னா கிடையாது, எல்லாமே சிறந்ததுதான். 9 விதமான பக்தியும் செலுத்தி நம்ம வந்து பகவானிடம் அடையலாம். இல்லைன்னா வந்து ஏதோ 1, 2 செய்தும் பகவானை அடையலாம். இது எது செஞ்சாலும் வந்து உயர்ந்ததுதான். இப்போ வந்து இதுவும் 4வது ஸ்லோகம் முக்கியமான ஸ்லோகம். இப்போ இது வந்து மயா ததமிதம் சர்வம் ஜெகதவ்ய அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி ந சாஹம் தேஷ்வ ஸ்திதஹா அப்படின்னு சொல்லிட்டு, நான் எனது இந்த அளவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவி இருக்கிறேன். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து நான் வேறுபட்டு என் மாயால் மறைக்கப்பட்டிருக்கிறேன். அதாவது பகவான் வந்து இப்போ இது வந்து இந்த ரகசியமான அறிவு சொல்ல ஆரம்பிக்கிறார் இல்லையா? இப்போ வந்து ஒரு பீடிகை கொடுக்க ஆரம்பிச்சுட்டார். இது விஸ்வரூப அத்தியாயம் கிடையாது. இது 9வது அத்தியாயம் வந்து ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம் தான். இருந்தாலும் வந்து 11வது அத்தியாயம் தான் விஸ்வரூப அத்தியாயம். அதற்கு வந்து இப்பவே ஒரு பீடிகை கொடுக்கிறார் முன்னோட்டமாக. என்னுடைய இந்த விஸ்வரூபமானது வந்து அதன் மூலம் வந்து நான் அனைத்து லோகங்களிலும் பரவியுள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எல்லா படைப்புகளுமே என்னுள் தான் இருக்கிறது. அதாவது என்ன சொல்வார்களானால், பகவானுடைய திருமேனியில் இந்த அனைத்து படைப்புகளுமே ஒரு சின்ன ஒரு பகுதியா வந்து ஒரு பகுதியில அடங்கி விடுமாம். அப்பேற்பட்ட விஸ்தாரமான பகவானுடைய திருமேனி. இந்த அனைத்து படைப்புகளுமே எவ்வளவு பிரம்மாண்டமான படைப்பு, அனைத்துமே வந்து ஒரு மூலையில ஒட்டி கொண்டு இருக்கிற அளவுக்கு பகவானுடைய திருமேனி பெரியது. இவை அனைத்திலும் நான் இருக்கிறேன், இவை அனைத்தும் என்னில் இருக்கின்றன. ஆனால் இவை அனைத்திலிருந்து நான் வேறுபட்டு தனித்துவத்தோடு நான் தனியாக இருக்கிறேன். அது வந்து மாயால் மறைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்சத்தின் தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். அதாவது என்ன புரிஞ்சுக்கணும், அதாவது அவர் வந்து அனைத்தும் பகவானுடைய திருமேனியில் இருக்கிறதுங்கிறதுக்காக இவை அனைத்தும் சேர்ந்ததுதான் பகவான்ங்கிறது கிடையாது. பகவான் வந்து அதுவாகவும் இருப்பார், அதே சமயத்துல வந்து பகவான் வந்து அதுல இருந்து விலகி இவை அனைத்தும் வந்து என்னில் இருக்கின்றன, ஆனால் நான் அவற்றில் இல்லை. அதாவது அதை நம்பி நான் இல்லை, அவற்றிற்குள் வந்து அவைதான் என்னுள் இருக்கின்றன அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்றார். அதற்கு பின் வந்து 6, 8 ஸ்லோகங்கள்ல வந்து எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று வந்து எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்ட அனைத்துமே வந்து எண்ணில் அமைந்துள்ளன. காற்று வந்து வீசிக்கொண்டேதான் இருக்கும், எல்லா திசைகளிலும் எல்லா நேரத்திலும் வீசிக்கொண்டேதான் இருக்கும். எப்படி வந்து காற்று வந்து வீசிக்கொண்டே இருக்கிறதோ அனைத்து இடங்களிலும், அதே போல வந்து பகவான் வந்து காற்று நுழைந்துள்ளது போல எல்லா இடத்திலும் நிறைந்துள்ளார். அதே போல் பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படியே அழிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு பகவானுடைய அந்த உயர்ந்த குணத்தை, அதாவது உயர்ந்த நிலையை வந்து பகவான் கூறுகிறார். அனைத்துக்குள்ளும் பகவான் இருக்கிறார், ஆனால் வந்து பகவான் வந்து அதுக்காக கட்டுப்பட்டவர் கிடையாது. அனைத்துக்குள்ளும் பகவான் இருந்து சேவை சாதித்தாலும், அனைத்திலும் வியாபித்திருந்தாலும் பகவான் வந்து அவற்றிலிருந்து அதே சமயத்திலே விலகி வேற தனித்தன்மையோட பகவான் தனியாகவும் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் பகவானுக்கு உள்ளது. இதுதான் வந்து அச்சிந்திய பேத அபேத தத்துவம். ஒரே சமயத்தில் பகவானின் ஆற்றலால் ஜட இயற்கையும் ஜீவாத்மாக்களும் அவரிலேயே அமைந்திருக்கும் போதே அதே சமயத்தில் அவர் வந்து அதிலிருந்து விலகி தனித்துவத்தோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இது சைத்தன்ய மகாபிரபு இதை சொல்லியிருக்கார். இந்த அச்சிந்திய பேத அபேத சத்துவம் சொல்லிட்டு ஒரே சமயத்திலேயே நம்மளாலாம் வந்து ஒரே சமயத்திலேயே வந்து ஒரு சமயத்துல ஒரு இடத்துல தான் இருக்க முடியும் நம்மளால. ஆனா பகவான் வந்து ஒரு சமயத்துல அனைத்திலும் இருப்பார். அதே சமயத்திலேயே அவர் தனித்துவத்தோடு அதிலிருந்து விலகி கோலோகத்திலும் வைகுண்டத்திலும் இருப்பார். அதுதான் அவருடைய தனித்துவமான ஒரு தன்மை. அது வேற யாருக்குமே கிடையாது. இப்போ வந்து 9வது ஸ்லோகம் மற்றும் 10வது ஸ்லோகம் பார்ப்போம். 9வது ஸ்லோகத்துல வந்து சொல்றார், நச்ச மாம் தானி கர்மாணி நிபதந்தி தனஞ்சய உதாசீன வதாசீன மசக்தம் தேஷு கர்மஷு அப்படின்னு சொல்லிட்டு,
தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. இந்த ஜட செயல்கள் வந்து எதுவுமே என்னை பந்தப்படுத்தவே முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்பொழுதும் விலகியே உள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தனித்தன்மையை கூறுகிறார். அதே போல இது 10வது ஸ்லோகம் முக்கியமான ஸ்லோகம். மயாத் யக்ஷேன பிரகிருதிஹி சூயத்தே சச்சராச்சரம் ஹேது நானேன கௌந்தேய ஜெகத் விபரிவர்த்ததே அப்படின்னு சொல்லிட்டு, குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை, பகவானுடைய எண்ணிறந்த சக்திகள் இருக்கிறது, அவற்றில் ஏதோ ஒரு சக்தியான இந்த ஜட இயற்கை அது வந்து எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. எல்லாத்தையும் வந்து இது வந்து ஒரே சக்தி தான், இதுவே எல்லாத்தையும் உருவாக்கி விடுகிறது. பகவானுடைய ஒரு சின்ன சக்தி, அது வந்து ஒரு பொறி, பகவானுடைய ஒரு மாபெரும் சக்தியில ஒரு சின்ன பொறி. மற்றும் அதாவது அதன் ஆணைப்படி இந்த தோற்றமும் இது வந்து தோற்றம் வந்து மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிகின்றது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த அனைத்து பிரபஞ்சமுமே வந்து அந்த ஒரே ஒரு சக்தியினாலே வந்து படைக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் அழிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மேன்மையை கூறுகிறார். அதற்கு பின் வந்து 11 மற்றும் 12வது ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். இதுல வந்து அவஜானந்தி மாம் மூடா மானுஷீம் தனு மாஸ்ருதம் பரம்பாவ மஜானந்தோ மம பூத மகேஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 ஸ்லோகமே முக்கியமான ஸ்லோகம். அதற்கு பின் வந்து மோகாஷா மோக கர்மானோ மோக ஜானா விஷேதசக ராட்சசீம் மாசூரீம் சைவ பிரகிருதிம் மோகினிம் ஸ்ருதா அப்படின்னு சொல்லிட்டு, மனித உருவில் பகவான் வந்து மனித உருவம் எடுத்துக்கொண்டு அந்த கிருஷ்ணராகவும் ராமராகவும் தோன்றும் போது முட்டாள்கள் தான் என்னை ஏளனம் செய்கின்றனர். ஏன்னா அந்த முட்டாள்கள் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள், இந்த மனித உருவை பார்த்து இவரும் வந்து சாதாரண ஒரு மனிதன் அப்படின்னு வந்து ஒரு குறைத்து மதிப்பிடுவது மட்டுமில்ல, அவர் வந்து எவ்வளவு பெரியவர், அவரை வந்து குறைத்து சொல்வதுங்கிறது யாராலும் முடியாது. இருந்தாலும் வந்து அவர்கள் மனதில் என்ன கற்பனை செய்து கொள்கிறார்கள், இவன் வந்து சாதாரண ஒரு இடை சிறுவன், இவன் வந்து ஒரு சாதாரண ஒரு எந்த தெய்வமும் இல்லை, இவன் வந்து சாதாரண நம்மை போல் ஒரு பாலகன் அப்படின்னு வந்து இந்த முட்டாள்கள் தான் ஏளனம் செய்கின்றனர் அப்படின்னு சொல்றார். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் இந்த முட்டாள்கள் வந்து அறியவே மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூடர்களை பற்றி சொல்கிறார். இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமாக கருத்துக்களாலும் நாஸ்திக கருத்துக்களாலும் கவரப்பட்டுள்ளனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்துமே வந்து தோல்வி அடைகின்றன அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டாள்களை வந்து தூஷிக்கிறார் பகவான் இங்க. ஏன்னா வந்து அந்த முட்டாள்கள் வந்து எப்பொழுதுமே பகவானை பற்றி புரிந்து கொள்ள போவதே இல்லை, தான் வந்து கடவுள் நினைத்து கொள்வார்கள். இந்த மாதிரி பகவான் வந்து கடவுள்னு ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். நாஸ்திகவாதமும் இந்த வேண்டாத இந்த ராட்சச தன்மையும் இந்த அசுரத்தன்மைன்னு சொல்றோம் இல்லையா, தான் வந்து அனைத்திற்கும் மூலம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே வந்து புகழ்ந்து கொள்வார்கள். தன்னையே அனைவரும் வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துஷ்கிருத்தினோ அப்படின்னு சொல்றோம், இந்த துர்மதி படைத்தவர்கள். அவர்கள் வந்து எந்த நிலையிலுமே வந்து அந்த முக்திக்கான அந்த செயல்களில் ஈடுபடவே மாட்டார்கள். அவர்களுக்கு வந்து இந்த அனைத்து அறிவு பயிற்சிகள் அனைத்துமே வந்து தோல்விதான் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அந்த முட்டாள்களை வந்து தூஷிக்கிறார். இதற்கு பின் வந்து 13 மற்றும் 14வது ஸ்லோகங்கள், இது ரெண்டுமே கூட முக்கியமான ஸ்லோகங்கள் தான் இந்த அத்தியாயத்துல. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருதி மாஸ்ருதா பஜந்த்யனன்ய மனசா அனசோ ஞாத்வா பூதாதி மவ்யயம் சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஷ்ச திருடவ்ரதாக நமஸ்யந்தஷ்ச மாம் பக்தியா நித்தியயுக்தா உபாசத்தே அப்படின்னு சொல்லிட்டு 13, 14 ஸ்லோகங்கள்ல வந்து பகவான் வந்து அந்த அதாவது இதுக்கு முன்னாடி வந்து மூடர்களை பற்றி சொன்னார். இப்போ வந்து நல்லவர்களை, அதாவது பக்தர்களை பற்றி சொல்ல போகிறார். பிருத்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அதாவது தெய்வீக இயற்கைனா வந்து என்ன, நம்ம பார்த்தோம் இல்லையா, 2 இயற்கை இருக்கிறது. ஒண்ணு வந்து ஜட இயற்கை, அதை வந்து அந்த ஜட இயற்கை முழுவதும் வந்து ஆட்டி படைப்பது வந்து அந்த பகவானுடைய அந்த மகாமாயா அப்படிங்கிற சக்தி. அப்புறம் தெய்வீக இயற்கை அப்படின்னு ஒரு தெய்வீக இயற்கை, அவருடைய அந்த கோலோக வைகுண்டம், அது வந்து தெய்வீக இயற்கை. அதை வந்து ஆட்டி படைக்கிறது வந்து யோகமாயா அப்படிங்கிற அந்த தெய்வீக சக்தி. இந்த மகாத்மாக்கள் வந்து அந்த தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர்.
இந்த நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா, பகவானுடைய இருந்த யசோதாவா இருக்கட்டும், தேவகி மாதாவா இருக்கட்டும், இந்த வசுதேவர், அவர்கள் எல்லோருமே வந்து இந்த உலகத்திலேயே இருந்தால் கூட அவர்கள் வந்து அந்த யோகமாயின் அவளுடைய அந்த ஆதிக்கத்தில் தான், தெய்வீக சக்தியின் அந்த ஆதிக்கத்தில் தான் இருந்தனர். அனைத்து பக்தர்களுமே வந்து அந்த தெய்வீக, அதாவது உண்மையான பக்தர்களாக இருக்க வேண்டும். அந்த பியூர் டிவோட்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவர்கள் அனைவருமே வந்து அந்த தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் தான் உள்ளனர். நம்ம இன்னைக்கு பிரபுபாதா வீடியோல கூட பார்த்தோம். இந்த ஜட இயற்கையில சம்பந்தப்பட்டு இருக்கிறவன் அனைவரும் வந்து எனக்கு இது இது கிடைக்கல, அது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு துக்கத்தோட தான் இருந்து கொண்டிருப்பான். ஏதாவது ஒரு ஒரு பொருள் காணாம போய்விட்டதானால் உடனே வந்து அழுவான். அப்படி அழுதானாலே அவன் வந்து இந்த ஜட இயற்கையின், இந்த ஜட சக்தியின் ஆதிக்கத்தில் தான் இருக்கிறான் அப்படின்றத புரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் இந்த மகாத்மாக்கள் வந்து அந்த ஆன்மீக இயற்கையின் சக்தியில் அந்த ஆதிக்கத்தில் இருக்கின்றனர். என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாத்மாக்களை குறித்து சொல்கிறார். இப்ப அந்த மாதவேந்திரபுரி அந்த கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அவர்கள் அனைவருமே வந்து மகாத்மாக்கள் தான். இப்போ வந்து இதுல சைத்தன்ய நித்யானந்த பிரபு வந்து இவர் வந்து உபதேசம் செய்கிறார், அந்த இது பாக்குறோம். அப்புறம் வந்து மாதவேந்திர புரி வந்து அவர் வந்து அந்த அன்னகூட உற்சவம் செய்கிறார், அந்த சித்திரங்கள்லாம் பாக்குறோம். எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு என்னை வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். அதாவது இந்த மகாத்மாக்கள் வந்து எப்படிப்பட்டவர்கள்னா, முதல்ல வந்து அவர்களுக்கு என்னை பற்றி உண்மை தெரியும். அதாவது நான் தான் வந்து அழிவற்றவன், நான் தான் அனைத்து படைப்புக்கும் மூலமானவன், எல்லாம் என்னுடைய சக்தியினால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது, நான் தான் ஆதி புருஷன் அப்படிங்கறத புரிஞ்சிருப்பார்கள். ஆகையினால் அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், அவர்கள் வந்து என்னெல்லாம் செய்வார்கள்னா, இப்ப இந்த 9 விதமான பக்தி பார்த்தோம் இல்லையா, அந்த 9 விதமான பக்தியும் செய்வார்கள் அவர்கள். நவவித பக்தியும் என்னுடைய புகழை வந்து கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் வந்து என்னுடைய அந்த ஆன்மீக இயற்கையை அடைய வேண்டும் என்று முயன்று கொண்டு என்னை வந்தனை செய்தபடி, அந்த அந்த வந்தனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வந்தனம் தாசியம் எல்லாமே வருது இல்ல. இந்த மகாத்மாக்கள் வந்து பக்தியுடன் நித்தியமாக என்னையே வழிபட்டு கொண்டிருக்கின்றனர், அந்த நவவித பக்தியை செய்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்றார். இப்போ வந்து அடுத்த ஸ்லோகம் பார்ப்போம். 17, 18, 19 இது மூணுமே பார்த்துடலாம். இப்போ இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அது பகவான் தான் வந்து இந்த அகிலம் முழுவதையும் படைத்தவர். அதனால வந்து பகவான் தான் தந்தை, பகவான் தான் காப்பவர், அவரேதான் தாய், அவரேதான் காப்பவர், பாட்டனாரும் அவர்தான். அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் அவரேதான். பிரணவ மந்திரமும் அவரேதான். ரிக் யஜுர் சாமம் இந்த வேதங்களும் பகவான் தான் அப்படின்னு சொல்றார். நானே வந்து இலக்கு, அனைத்திற்கும் நானே இலக்கு. அனைத்து பக்தி கர்ம ஞான பக்தி யோகங்கள் அனைத்துமே என்னை நோக்கிதான் வருகின்றன. காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன் நானே. படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் நானே ஆவேன். அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், நானே மழையை தடுப்பவன். மழையை வந்து கொடுப்பதும் அவர்தான், தடுப்பதும் அவர்தான். நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அனைத்துமாக இருக்கிறார் அப்படிங்கறத வந்து பகவான் சொல்றாரு இதுல. இப்போ அடுத்த 2 ஸ்லோகத்துல வந்து திரைவித்யா மாம் சோமபாகா பூதபாபா அப்படின்னு சொல்லிட்டு அதுல என்ன சொல்றாருன்னா, ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோம ரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தை பிறவி எடுத்து அந்த லோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். அதற்கு பின் வந்து, அதாவது இப்ப நம்ம என்ன பார்த்தோம் இல்லையா, நம்ம வந்து அந்த யாகங்கள் யஜ்யங்கள்லாம் வந்து ஒரு பலநோக்கு செயல்களோடு கூட செய்வார்கள். அதான் எல்லா யாகங்களும் வந்து பகவானை நோக்கியே இருக்காது. ஒரு சில யாகங்கள் வந்து பலநோக்கு செயல்களோடு தான் செய்வார்கள். அதாவது அது வந்து இந்த சொர்க்கலோகம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அஸ்வமேத யாகம் அதெல்லாம் கூட செய்வார்கள். ஆனாலும் அது வந்து நல்ல வழியில் தான் கொண்டு செல்கிறது. அதாவது பகவானை நோக்கித்தான் அனைத்தும் முன்னேறுகின்றது. யாகங்கள் வந்து நல்ல பலனை தான் கொடுக்கும். ஆனால் வந்து என்ன செய்தாலும் வந்து பகவான், அதாவது அந்த கிருஷ்ண உணர்வில் செய்ய வேண்டும். அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆனா இந்த ஒரு கீழான பலன்களுக்காக செய்பவர்கள் வந்து இந்திரலோகம் கூட அந்த பதவி கூட எடுப்பார்கள், அந்த அதுல கூட பிரிவு எடுப்பார்கள். ஆனா வந்து க்ஷீணே புண்ணியே மத்திய லோகம் விஷந்தி அப்படிங்கிற மாதிரி சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்கள் பலன்கள் வந்து தீர்ந்து போனவுடன் அவர்கள் வந்து மீண்டும் இந்த ஜட உலகில் வந்து வீழ்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் இந்திரலோகமாவே இருந்தாலும், என்னதான் சத்தியலோகமே அதுக்கே போனா கூட, பிரம்ம பதவியே கிடைத்தால் கூட திரும்பவும் வந்து இந்த கீழான ஒரு ஜட இயற்கையில் தான் வந்து விழ வேண்டும். ஆனால் என்னுடைய நித்தியமான இடத்தை அடைபவன் வந்து திரும்பி வருவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மத்த இடங்களோட அந்த ஒரு குறை, அதாவது குற்றம் இருக்கிறது இல்லையா. ஏன்னா வந்து இது என்னதான் ஒரு நல்ல வைபோகமாக இருந்தாலும் இந்திரலோகம்ங்கிறது அது வந்து ஒரு டெம்பரரி பெனிஃபிட் தான் அப்படிங்கிறதுக்காக சொல்றாரு. இப்போ இது ஒரு முக்கியமான ஸ்லோகம் இந்த அத்தியாயத்துல. அனன்யாஸ் சிந்தயந்தோ மாம் ஏஜனா பர்யுபாசத்தே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாமியம். ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்ய பக்தி, அதாவது வேறு இடத்தில் மற்ற இடத்தில் வந்து தன்னுடைய மனம் போகாமல் பகவானிடம் மட்டுமே செய்யக்கூடிய அந்த களங்கமற்ற பக்தி, வேற எதையுமே எதிர்பார்க்காமல், ஒரு அல்பமான ஒரு பலனை எதிர்பார்க்காமல், ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவ் இல்லாமல் பகவானை மட்டுமே அவரை வந்து பக்தி செய்ய வேண்டும், பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும்ங்கிற அந்த நோக்கத்தோடனே செய்ய பக்தி, அது வந்து என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பதை காத்தும் நான் வந்து அருள் பாலிக்கிறேன். இப்படி களங்கமற்ற பக்தி, அனன்ய பக்தி இருக்கிறவர்களுக்கு நான் என்ன செய்கிறேன் என்றால், அவர்களுக்கு வேண்டியதை நான் கொடுக்கிறேன். அவர்கள் வந்து என்கிட்ட எதுவும் வேணும்னு கேட்கல, நான் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வரார்கள். ஆனா வந்து நான் அவர்களுக்கு வேண்டியவற்றை நான் பார்த்து கொடுக்கிறேன். அவர்களுக்கு ஆனால் அவர்களிடம் இருப்பவற்றையும் வந்து நான் காத்தும் கொடுக்கிறேன். அதாவது கொடுக்கவும் கொடுக்கிறார், அந்த கொடுத்தது வந்து கை நழுவி போகாமல் காக்கவும் காக்கிறார். யாருக்கு? அனன்ய பக்தி உள்ளவர்களுக்கு. ஆனால் நம்ம வந்து அல்பமான ஒரு பலனுக்காக பகவானிடம் போய் நின்று ஒரு அல்பமான பலனை வேண்டினோம் என்றால் அந்த பலனை மட்டும் கொடுத்து விட்டு நிறுத்தி விடுவார். அதுதான் பகவானுடைய ஒரு விசேஷம். ஆகையினால் நம்ம வந்து முடிந்தவரை பகவானிடம் போய் கேட்கும் போது இது வேண்டும் அது வேண்டும் வந்து நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் வந்து நம்ம அனைவருக்கும் தந்தை தாய் அனைத்தும் அவர்தான். அவருக்கு வந்து நம்மளுக்கு என்ன வேண்டும், அந்த சந்தர்ப்பத்திற்கு நமக்கு என்ன வேணும் அவருக்கு தெரியும். நம்ம வந்து அவர்கிட்ட போய் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு ஸ்பெசிபிக்கா நம்ம கேட்கக்கூடாது. கேட்டோம்னா அதை மட்டும் கொடுத்து நிறுத்தி விடுவார். ஆனால் இந்த அனன்ய பக்தி உள்ளவர்களுக்கு வந்து நான் வந்து அவர்களுக்கு என்ன வேண்டும்ங்கிறத நான் பார்த்து கொடுக்கிறேன். அப்படி கொடுத்தது வந்து கை நழுவி போகாமல் நான் காப்பாற்றுகிறேன். ஆனால் வந்து அந்த தூய்மையான பக்தி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்றார். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் வந்து என்னை மட்டுமே மறைமுகமாக வழிபடுகின்றனர் குந்தியின் மகனே. ஆனால் அத்தகைய வழிபாடு வந்து தவறான வழியில் செய்யப்படுவதாகும். ஆனால் ஏன்னா வந்து பகவானை வந்து இப்ப அதுதான் இங்க சொல்றார். இந்த நேத்தி கூட பார்த்தோம், இந்த தேவதாந்திரங்களை வழிபடுறது வந்து இது சரியில்லை அப்படின்னு சொல்றார். இது வந்து அத்தகு வழிபாடு வந்து தவறான வழியில் செய்யப்படுவதாகும் அப்படின்னு சொல்றார். பகவானே சொல்றார் இந்த ஸ்லோகத்துல. எனக்கு வந்து என்ன மட்டுமே தான் குறித்து நேரடியாக என்னை வழிபடுவதுதான் சிறந்த பக்தி. மற்ற தேவதைகளை வந்து வணங்கினால் அது வந்து கடைசியில் மறைமுகமாக இன்டைரக்டா வந்து என அனைத்துக்கும் அந்தராத்மாக பகவான் இருக்கிறார். ஆனா வந்து எதுக்கு சுத்தி மூக்க தொடணும்? அது வந்து சரி கிடையாது. இது வந்து தவறான வழியில் செய்யப்படுவதுதான் ஆகும். ஆனாலும் பரவாயில்லை, கடைசி பட்சம் வந்து அப்படியாவது செய்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆனா வந்து இது சரியான வழி கிடையாது. டெமிகாட் வர்ஷிப் வந்து அதை வந்து செய்யக்கூடியது இல்லை அப்படிங்கிறத இங்க ஸ்பஷ்டமாக கூறுகிறார். இப்போ அவருடைய பக்தியை குறித்து இந்த 2 ஸ்லோகங்களுமே ரொம்ப முக்கியமான ஸ்லோகங்கள். இந்த அத்தியாயம் முழுவதுமே நிறைய முக்கியமான ஸ்லோகங்கள்லாம் வருது இதுல வந்து. யாந்தி தேவ பிரதா தேவான் பித்ரூன் யாந்தி பித்ரு பிரதாஹா பூதானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத்யாஜினோ அபிமாம் அப்படின்னு சொல்லிட்டு, தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பர், முன்னோர்களை வழிபடுபவர்கள் வந்து முன்னோர் அந்த லோகத்துக்கு சென்று அங்கேயே பிறப்பர், பூதங்களை வழிபடுபவர்கள் வந்து பூதங்களிடையே பிறப்பர், மேலும் என்னை வழிபடுபவர்கள் வந்து என்னுடன் வாழ்வர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முக்கியமான ஸ்லோகம். இது வந்து இதுக்கு அடுத்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம தினமும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஸ்லோகம் இது. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்திய மஷ்யாமி பிரயதாத்மனஹா அப்படின்னு சொல்லிட்டு, அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு ஒரு இலையையோ
ஒரு பூவையோ ஒரு பழத்தையோ நீரையோ அளித்தால் அதையே நான் ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. ஆனா வந்து பக்தியோட தூய பக்தியோட ஒருவன் வந்து எனக்கு ஒரு இலை, அதாவது ஒரு துளசி இலை, ஒரு இலையோ இல்லைன்னா வந்து ஒரு பூவையோ, பூ வந்து எனக்கு சமர்ப்பிக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு பழத்தையோ அல்லது எதுவுமே முடியலையா சிறிதளவு நீரையாவது எனக்கு அளித்தால், பக்தியோடு கொடுத்தால், ஒரு அன்புடனும் பக்தியோடும் கொடுத்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அன்பில்லாமலும் பக்தி இல்லாமலும் எனக்கு கொடுத்தால் அதை வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆகையினால் பகவான் வந்து நம்ம கிட்ட எதுவுமே இது தவிர எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லை. எனக்காக நீ வந்து ரொம்ப பிரயத்தனப்பட்டு நிறையலாம் நீ வந்து பெரிய பெரிய இதெல்லாம் கட்டணும், பெரிய பெரிய வந்து தங்கமா கொடுக்கணும்லாம் அப்படின்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. முழு பக்தியோட வந்து ஒரு புஷ்பத்தை எடுத்து போட்டால் கூட அது போதும். ஆனால் முழு பக்தியோட செய்ய வேண்டும், அன்புடனும் பக்தியுடனும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் பகவான் எதிர்பார்க்கிறார். இப்போ இந்த 2 ஸ்லோகம் கூட ரொம்ப முக்கியமானதுதான். 27, 29 எத் கரோஷி எத் தஸ்னாசி எத் ஜுஹோஷி ததாசியத் எத் தபஸ்யசி கௌந்தேய தத்குருஷ்வம் அதர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு, குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எதையெல்லாம் எந்தெந்த எந்தெந்த காரியங்கள் எல்லாம் நீ செய்கிறியோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, அனைத்தையும் எனக்கு நீ அர்ப்பணமாக செய்வாயாக. உனக்கு செய்யறேன்னு நினைச்சுன்னு செய்யாத. எல்லாமே வந்து நீ சாப்பிட்டாலும் வந்து சமைச்சாலும் வந்து எனக்கு எனக்கு சமைக்கிறேன்னு நினைச்சுன்னு செய். நீ வேலை செய்தாலும் வந்து அதனுடைய பலனாக நான் எனக்காக தான் வந்து இந்த வேலையை செய்து எனக்காக வீடு கட்டுறேன், எனக்காக வந்து பகவானுக்கு வந்து ஒரு சேவை செய்வதற்காக நான் இதையெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வோடு கடைசி ஏதாவது பகவானுக்காக செய்யறோம் அப்படிங்கிற நினைப்போடு செய்யணும் அப்படிங்கிறத பகவான் சொல்றார். நீ போரிட்டால் கூட எனக்காக செய், நான் சொல்றேங்கிறதுக்காக நீ செய் அப்படின்னு சொல்றார். சமோகம் சர்வபூதேஷு ந மேத் வேஷ்யோஸ்தி ந பிரியஹ ஏ பஜந்தி து மாம் பக்தியா மயி தேஷு சாப்யகம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் வந்து யாராயினும் அவன் எனக்கு பிரியமான நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நான் வந்து எல்லாருக்குமே சமம்தான். எல்லாருக்கும் மழை வந்து எல்லோருக்குமே சமமாக தான் பெய்யும். ஏழைக்கு வந்து ஒரு மாதிரியும் பணக்காரனுக்கு ஒரு மாதிரியும் பெய்யாது. அதே மாதிரிதான் பகவான் வந்து அனைவருக்குமே வந்து கொடுக்கப்பட்ட வாழ்க்கை வந்து அனைவருக்குமே சமமாகத்தான் கொடுத்திருக்கிறார். நம்ம வந்து பகவானை நோக்கி நம் காலை எடுத்து வைத்து செல்கிறோமாங்கிறதுல தான் நம்ம இருக்கு. பகவான் வந்து எதுவுமே பாரபட்சம் காட்டவே இல்லை எதுலையுமே. நம்ம தான் வந்து ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவோட எனக்கு வந்து இதுதான் வேணும், எனக்கு இது இந்த அனைத்துமே வந்து என்னோட இது அப்படின்னு ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவோட நம்ம செய்கிறோம். ஆகையினால் அதனுடைய பலனை அனுபவிக்கிறோம். ஆனால் என்னுடைய பக்தி தொண்டுக்கு மட்டுமே அதை மட்டுமே புரிபவன் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன், அவனுக்கும் நானும் பிரியமானவன் அப்படிங்கறது இதுல சொல்றார். இப்போ 30, 31 30மே முக்கியமான ஸ்லோகம் தான் இதுல. அபிச்சேத் சுதுராச்சாரோ பஜதே மாமனன் யபாக் சாதுரேவ சமந்தவ்யஹ சம்யக் யவசிதோ ஹிசஹா அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் வந்து பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவன் வந்து சாதுவாகவே கருதப்படுகிறான். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய பக்தனுடைய மேன்மை. ஒருவன் வந்து வேற ஏதோ ஒரு தவறான இது நிறைய கதைகள்லாம் இருக்கிறது. ஒரு சில பேர் வந்து ஒரு கீழான ஒரு வேலையெல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனாலும் வந்து அவர்கள் வந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டு கொண்டிருந்தால், அதாவது பகவானை நோக்கி அந்த பாதையில் சென்று கொண்டிருந்தால், பகவானை மட்டுமே அடைய வேண்டும், கிருஷ்ணரை மட்டுமே வந்து நான் அவரை அடைவதற்காகவே நான் இவை அனைத்தையும் செய்கிறேன் அப்படிங்கிற உள்ளுணர்வு இருக்கணும். அப்படி செய்து கொண்டிருந்தால் அவன் வந்து சாதுவாகவே கருதப்படுகிறான். அதற்காக எல்லோரையும் போய் வந்து தவறான காரியத்தை செய்ய சொல்லி தூண்டவில்லை பகவான். ஒருவேளை அந்த சந்தர்ப்பம் காரணமாக அவன் அந்த மாதிரி ஒரு இதுல மாட்டிக்கொண்டிருந்தாலும், ஆனால் முழு மனதோடு என்னை நோக்கி அவன் வந்து அந்த பக்தி தொண்டில் இருந்தால் அவன் வந்து சாதுவாகவே கருதப்படுகிறான். ஏனால் வந்து அவன் வந்து என்ன அடையணுங்கிற தீர்மானத்துல வந்து அவன் உறுதியாக இருக்கிறான். என்ன அடையணுங்கிறதுக்காக அதுல தீர்மானமாக இருக்கிறான். மற்றவை வந்து செய்கிறானோ செய்யலையோ அது வேற விஷயம். ஆனா வந்து என்னை குறித்து செய்கிறானோ அதுதான் வந்து முக்கியம் அப்படிங்கறத பகவான் சொல்றார். அதற்கு பின் வந்து அவன் வெகு விரைவில் தர்மவாதியாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். ஏன்னா வந்து பகவான் பார்த்து கொள்ள போகிறார். எப்போ வந்து பகவான் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து அழைத்து கொண்டு விட்டோமோ,
பகவானை நினைக்காமல் நம்ம வந்து இருக்கக்கூடாது. பகவானை வந்து நம்ம அனைத்திலும் சேர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் நம்ம சொல்றோம். இப்போ வந்து எது செய்தாலும் பகவானை சேர்த்துக்கொண்டு நம்ம எல்லா காரியங்களும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி சேர்த்து கொண்டு விட்டோமானால் பகவான் வந்து அவர் பார்த்துக் கொள்கிறார். அவர் வந்து அந்த மனிதனை வந்து தர்மவாதியாகி ஆக்கி விடுகிறார். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக நீ அறிவிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு, எப்பொழுது என் மீது பக்தி வந்து விட்டதோ மற்றதெல்லாம் வந்து துச்சம்தான். முதல்ல வந்து பக்தி இருக்கணும். மத்ததெல்லாம் வந்து இருக்கோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனா என் மீது பக்தி வந்து இருக்க வேண்டும் அப்படிங்கறத பகவான் சொல்றார். இந்த 2 ஸ்லோகமும் கூட முக்கியமான ஸ்லோகம் தான். இது கடைசி ஸ்லோகம் இது. மாம் ஹி பார்த்த வ்யபாஸ்ரித்ய ஏபி ஸ்யூபாபஸ்யோனயः க்ஷத்ரியோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ்தேபி யாந்தி பராம் கதிம். ரிதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்ரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் வந்து பரமமான கதையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து விதிவிலக்கே கிடையாது. யாரா இருந்தாலும் சரி, எந்த குலத்தில் பிறந்தாலும் சரி, எந்த தாழ்ந்தவர்களா இருந்தாலும் சரி, பெண்கள், ஆண்கள்ங்கிற பாரபட்சமே கிடையாது. யாராக இருந்தாலும் வந்து என்னை வந்து அடையலாம். என்னை வந்து சரணடைய வேண்டும். என்னுடைய பக்தி தொண்டில் அவர்கள் வந்து ஸ்திரமாக இருக்க வேண்டும். ஒரு குழப்பமான இவர்கிட்ட வரலாமா வேண்டாமா, ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவோட எனக்கு வந்து இந்த காரியம் ஆக வேண்டும்ங்கிறதுக்காக மட்டும் போய் அவர்கிட்ட போய் வேண்டிக்க கூடாது. உண்மையாகவே பகவானிடம் ஒரு பிரீதியோட ஒரு பக்தியோட நம்ம வந்து இருந்தோம்னா அவர்கள் வந்து பரமகதியை அடைய முடியும். மன்மனாபவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்தவ்யம் ஆத்மானம் மத் பராயணஹா. இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இது கடைசி அத்தியாயத்துல கூட இதே ஸ்லோகத்தை வந்து வேற மாதிரி சொல்ல போறார். ஆகையினால் இந்த ஸ்லோகத்தை வந்து நீங்கள் மனப்பாடம் செய்தாலும் ரொம்ப நல்லது. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றிய சிந்திப்பதிலேயே ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதெல்லாம் முன்னாடி சொன்னார் இல்லையா, எத் கரோஷி எத் அஸ்னாசி எத் இது பார்த்தோம். எத் கரோஷி எத் அஸ்னாசி எத் ஜுஹோசி ததாசி எத் எத் தபஸ்யசி கௌந்தேய தத்குருஷம் அதர்ப்பணம். இதெல்லாம் நீ செய்கிறையா அதெல்லாம் எனக்கு அர்ப்பணி. அதே தான் சொல்றாரு இங்கும். மன்மனாபவ மத்பக்தா, நீ வந்து எப்பொழுதும் என்னை பற்றியே சிந்தித்துக் கொண்டிரு. என்னுடைய பக்தனாகவே எனக்கு வந்தனை செய்து கொண்டு என்னை நீ வழிபட்டவனாக இருந்தால், இப்படி வந்து நீ செய்து கொண்டே இருந்தாயானால், என்னிலேயே முழுமையாக லயித்து இருந்தாயானால் நீ வந்து மெதுமெதுவாக என்னுடைய லோகமான அந்த ஆன்மீக லோகத்தை நோக்கி வர ஆரம்பிப்பாய். நீ வந்து நிச்சயமாக என்னை வந்து அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்றார். சோ இதோட வந்து இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. இதுல வந்து நம்ம பகவத் ஐஸ்வர்ய ஞானம், அவருடைய அந்த ஐஸ்வர்யங்களை குறித்த எதெல்லாம் வந்து அவருடையது அனைத்துமே அவருடையதுதான். அந்த ஐஸ்வர்ய ஞானம் அது பார்த்தோம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் அதை குறித்து பகவான் சொன்னார். கடைசியாக கிருஷ்ணரிடம் பிரத்யேக பக்தி செய்தலின் அந்த மகிமையை வந்து சொல்லி இந்த அத்தியாயத்துல வந்து அவர் தலை கட்டுகிறார். ஹேமலதா மாதாஜி நீங்க இருக்கீங்களா? இருக்கேன் பிரபுஜி, இருக்கேன். கதை சொல்றீங்களா மாதாஜி? எஸ், கதை சொல்றேன். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நான் வந்து மிருகாரி அப்படிங்கிற ஒரு வேடனை பத்திய ஒரு கதை சொல்றேன். அவர் அந்த ஒரு நாரதர் ஒரு வாட்டி பிரயாக்ல ஸ்நானம் பண்றதுக்கு வேண்டி திரிவேணியில போய் ஸ்நானம் பண்றதுக்கு வேண்டி போயின்னு இருக்கார். அப்போ அந்த மிருகாரின்ற அந்த வேடன் அவன் வந்து ஒரு மானை அடிச்சு போட்டு அது குத்துயிரும் கொலையுருமா சாகவும் இல்லாம உயிரோடைய ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு நிலைமையில அது இருந்தது. அதை பார்த்துட்டு கொஞ்சம் கூட முன்னாடி போகும்போது ஒரு பன்னியும் கால் உடைஞ்சு அதே மாதிரியே அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தது. கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு முயல் அது மாதிரி இருந்தது. அப்ப நாரதருக்கு யார் இந்த இப்படி ஒரு கஷ்டமான ஒரு இதை பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடின்னு போகும்போது ஒரு வேடன் அங்க இது வேட்டையாடிட்டு இருக்கிறத பார்த்தாரு. அப்ப அவர் கிட்டக்கு போய் போன உடனே வேடன் என்ன நினைச்சுட்டான், இவருக்கு நாரதருக்கு வந்து ஏதோ ஒரு மான் தோல் ஏதோ வேணும் போல இருக்கு, உங்களுக்கு ஏதாவது வேணுமா ஐயா அப்படின்னுட்டு அவன் கேட்டான். இல்ல,
நீ ஏன் இப்படியெல்லாம் ஒரு வேடன் வேட்டையாடி இருக்க? அந்த உயிரெல்லாம் ஃபுல்லா போகாம அப்படி பாதி உயிரோட அது கஷ்டப்பட்டுட்டு இருக்கே அந்த ஜீவன். ஏன் இப்படி ஒரு கொடூரமான ஒரு இத செய்யற? அப்படின்னு அவன்கிட்ட கேட்ட உடனே இல்ல எங்க தகப்பனார் எனக்கு இப்படிதான் எனக்கு சொல்லிக் குடுத்திருக்கார். அதனால நான் அந்த மாதிரியே நான் பண்றேன் அப்படின்னுட்டு அந்த வேடன் சொல்றாரு. அப்போ நாரதர் சொல்றாரு, "நீ அப்படி பண்ணக்கூடாது. அதுக்கு நீ முழுமையா அத நீ கொன்னுட்டா கூட பரவால்ல. இப்படி ஒரு பாதி உயிரோட அத அவஸ்தைப்பட விடுறது வந்து உனக்கு இன்னும் பாவத்த கொண்டு வந்து குடுக்கும்." அப்படின்னு சொல்றார். அப்போ அதுக்கு அவன் சொல்றான், "நான் இந்த மாதிரி வேட்டையாடலைன்னா என்னுடைய அ குடும்பம், என்னுடைய பெண்டாட்டி அவ எல்லாரும் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுவாளே! நான் அதனால எனக்கு இந்த இத விட்டா எனக்கு வேற எதுவும் தெரியாது." அப்படின்றத அவன் சொல்றான். அப்போ நாரதர் என்ன சொல்றாரு, "நான் ஒண்ணு பண்றேன். உனக்கு என்ன சாப்பிடறதுக்கு என்ன வேணுமோ, அதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணி உனக்கு குடுக்குறேன். உனக்கு கரெக்ட் டயத்துக்கு உனக்கு அது வந்துக்கும். ஆனா, நான் சொல்றா மாதிரி நீ இரு." அப்படின்னுட்டு சொல்றார். சரி என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்கோன்னுட்டு அந்த வேடன் கேட்கிறான். நீ வந்து அந்த அ கங்கையில ஸ்நானம் பண்ணிட்டு, ஒரு துளசிக்கு எதிர்த்தாப்புல உட்கார்ந்து, நீ நாம ஜெபம் பண்ணு. ஹரே ராம, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராம, ராம ராம, ஹரே ஹரே அப்படிங்கிறத நீ சொல்லு. சொன்னேன்னா, உனக்கு உனக்கு வேணுங்கிற உணவ நான் உனக்கு ஏற்பாடி குடுக்குறேன். அப்படிங்கிறத அந்த வேடன்கிட்டக்க சொல்றார். உடனே இவனும் அதே மாதிரியே அ அது தன்னுடைய பொண்டாட்டியும் அழைச்சுண்டு ஒரு அ க கங்கையில குளிச்சுட்டு, அங்க அந்த மாதிரி அவர் சொன்ன மாதிரியே துளசி செடிக்கு எதுத்தாப்புல உட்காந்து நாம ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நாரதர் என்ன பண்றார், அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமத்துல எல்லாம் போயி, அங்க ஒரு வைஷ்ணவர் வந்திருக்கார் புதுசா. அவர் வந்து பெரிய மகான். அவர் அங்க வந்து சா கடவுள பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு இது பண்ணிட்டு இருக்கார். அ பூஜை பண்ணிட்டு இருக்கார். அப்படின்னுட்டு எல்லார்கிட்டயும் சொல்றார். அப்போ அவாலாம் என்ன பண்றா, ஐயோ! அவரு சொல்லியிருக்காரே, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம் அவர. அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவாளுக்கு முடிஞ்ச என்னமோ ஒரு பழமோ, ஒரு சாதமோ, ஒரு இதுவோ அந்த மாரி ஏதோ ஒண்ணு எடுத்துன்னு வந்து அவருக்கு குடுத்துட்டு, அவர தரிசனம் பண்ணிட்டு எல்லாருமா போயின்ட்டு இருந்தா. இது மாதிரி டெய்லி பண்ணிட்டு இருந்தா அவாளும். அப்ப அந்த வேடனுக்கு உண்டான அ தினம் கிடைக்கிற சாப்பாடு கிடைச்சிட்டு இருந்தது. அப்போ கொஞ்சம் நாள் கழிந்து நெறையாவே கிடைச்சுடுத்து. அவனுக்கு வேணுங்கிறதுக்கும் மேல கிடைச்சது. அப்ப அத என்ன பண்ணாரு, அத அப்படியே நெய்வேத்தியம் பண்ணிட்டு, அத எல்லாருக்கும் பிரசாதமா குடுக்க ஆரம்பிச்சார். இப்படி அவனுடைய இது பண்ணிட்டு இருக்கும்போது, நாரதர் முனி வந்து கொஞ்ச நாள் கழிச்சு, பர்வத முனின் அப்படின்ற அவருடைய கூட இருக்கப்பட்டவரையும் அழைச்சுண்டு, "நான் நான் உனக்கு என்னுடைய சிஷ்யன் ஒருத்தர் இந்த மாரி இருக்கேன். உனக்கு காமிக்கிறேன் வா, போய் பார்க்கலாம் அவரன்னு" சொல்லிட்டு, அங்க வந்து அந்த மிருகாரிய பார்க்கறதுக்கு வேண்டி வரார். அப்போ அவர பார்த்த உடனே அவன் எழுந்து ஓடி வந்த உடனே, அவர் வர பாதையில எல்லாம் எங்கேனாலும் பூச்சி எல்லாம் இருக்க போறதோன்னு சொல்லிட்டு, தன்னுடைய மேல ஆடையால அத பெருக்கி பெருக்கி விட்டுண்டு அவர நடக்க அழைச்சுன்னு வந்தான். ஒரு காலத்துல அவன் குத்துயிரும் கொலையுயிருமா போட்ட ஒரு நெறைய பிராணிகள இது பண்ணிட்டு இருந்தவன், இப்படி மாறி போயிட்டான். ஒரு சின்ன எறும்பு கூட கால் மிதிப்பட்டு எங்கேயானு செத்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அத பெருக்கி விட்டு அவன் அப்படி ஒரு இதுவா மாறிட்டான். அவனுடைய பக்தி தொண்டு அவ்வளவு மாறி போயிடுத்து. அத பார்த்துட்டு நாரதருக்கு ரொம்ப பெரிய ஒரு இதுவாயிடுத்து. என்னுடைய சிஷ்யன் இவ்வளோ பெரிய ஒரு வைஷ்ணவ டிவோட்டியா மாறியிருக்கானே! அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். இப்படியாக்கும் இந்த மிருகாரியோடைய கதை. தேங்க் யூ பிரபுஜி. தேங்க்யூ மாதாஜி. போலிங் பண்ணிடலாம் நம்ம. ஓகே பிரபுஜி.